ஜனனம் என்பது ஒரு கரைதான், மரணம் என்பது மறு கரைதான். இரண்டுக்கும் நடுவே ஓடுவது தலைவிதி என்னும் ஒரு நதிதான். வாழ்க்கையில் பிடிமானம் ஏதும் இல்லை, இந்த கிண்ணம் தானே பிடிமானம் வேறு இல்லை. திராட்சை தின்பவன் புத்திசாலியா, பழரசம் குடிப்பவன் குற்றவாளியா? பெண்ணுக்குள் தொடங்கும் வாழ்க்கை இது, மண்ணுக்குள் முடிகிறதே. விஷயம் தெரிந்தும் மனித இனம் பெண்ணுக்கும் மண்ணுக்கும் பறக்கிறதே. கருவில் இருந்தோம், கவலை இன்றி கண்மூடி கிடந்தோம். தரையில் விழுந்தோம், விழுந்தவுடன் கண்